This is on Mummy's kitchen. So இன்னைக்கு நம்ம மம்மி வந்துட்டு சிக்கன் பால்ஸ் பண்ண போறாங்க. So நம்ம வந்துட்டு போய் எப்படி ப்ரிப்பேர் பண்றாங்க போய் பார்க்க போலாமா? சரி நீங்களும் வாங்க. ஓகே. So அதான தேவையான பொருட்கள் மம்மி காமிக்குவாங்க. So மம்மி சொல்லுங்க என்னென்ன வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஒரு முட்டை, பூண்டு, பச்சை மிளகாய், கரம் மசாலா, மிளகுத்தூள், உப்பு, சிக்கன். சோ இந்த சிக்கன் வந்துட்டு நீ செஸ்ட் பீஸ் எடுத்துக்க இல்லையா? செஸ்ட் பீஸ் போன்லெஸ் சிக்கன். இதெல்லாம் எலும்பெல்லாம் நீ எடுத்து கிரைண்ட் பண்றோம். சோ நீ இதெல்லாம் சேர்த்து ஒரு கிரைண்ட் பண்ண போற. ஃபர்ஸ்ட் வந்து வெங்காயம் போட்டுக்கறோம். ஓகே. வெங்காயம், கருவேப்பிலை, பூண்டு, சரி, பூண்டு, பச்சை மிளகாய், இதெல்லாம் வந்து ஒரு சின்ன ஒரு கிரைண்ட் பண்ண ஃபர்ஸ்ட் டைம். இப்போ நம்ம வந்துட்டு ஃபர்ஸ்ட் கிரைண்ட் பண்ண போறோம். ஸோ இப்போ கிரைண்ட் பண்ணியாச்சு மம்மி. இந்த கிரைண்ட் பண்ண பொருளா? ஸோ இதுக்கப்புறம் என்ன பண்ண போற? திரும்ப இதில் சிக்கன் போட்டுட்டு தேவையான உப்பு. ஸோ ஒரு ஸ்பூன் உப்பு போட போறியா? தேவையான அளவு. ஓகே தேவையான அளவுக்கே போடு. அப்புறம் மிளகுத்தூள். ஓகே. கரம் மசாலா. சரி, கரம் மசாலா ஸ்பூன். அதுக்கேற்ற ஒரு முட்டை உடைச்சு ஊட்ட போற நீ. ஊத்து. இப்போ நம்ம இதை திரும்ப கிரைண்ட் பண்ண போகிறோம். திருப்பி கிரைண்ட் பண்ண போகிறேன். திருப்பி எல்லாம் சிக்கன் எல்லாம் போட்டு பொரிச்சு இது கிரைண்ட் பண்ணிட்டு ஸோ அது வந்துட்டு நீ ஒரு பவுலில் போடுற. ஓகே. அதுக்கப்புறமே ஓகே மாமி. ஸோ நீ எல்லாம் போட்டு கிரைண்ட் பண்ண பிறகு உனக்கு இந்த மாதிரி இப்போ ஒரு நிமிஷம் இது கிரைண்ட் ஆயிடுச்சு. ஸோ இப்போ வந்துட்டு அதுக்கு மேலே நீ என்ன போட போற? கொத்தமல்லி போட போறியா? ஓகே. கொத்தமல்லி போட்டுட்டு ஃபைன். அது கொஞ்சம் நல்லா மேஷ் பண்ணிட்டு ஓகே மிக்ஸ் பண்ணிட்டு எஸ். இப்போ ஸ்மால் பால்ஸ் பண்ண போறேன். ஸோ நீ ஸ்மால் பால்ஸ் பண்ண போறியா? ஓகே, லைக் சிக்கன் பால்ஸ். ஓகே ஃபைன். ஸோ இந்த பால்ஸா இது லைக் நம்ம ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிடலாம். ஸோ ஸ்நாக்ஸ் லைக் ஒரு சின்ன பசங்களுக்கு ஸ்கூல்ல வந்து பிறகு அவங்க பசியோட வர தொட்டு விரும்பி அவங்க சாப்பிடுவாங்க. ஸோ அதனால அவங்களுக்காக இது நம்ம ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுக்கலாம். ஸோ இட்ஸ் a very easy way. இது முட்டை போட்டாக்கா இது முடியாது. இல்ல முட்டை போடலனா எல்லாம் ஸ்ப்ரெட் ஆகும். ஓகே. ஸோ அதனால ஓகே தட்ஸ் வை we are adding the egg. எல்லாம் பிரிஞ்சிடும். ஓகே. ஸோ ஓகே. இப்போ நெக்ஸ்ட் பேன் வச்சுட்டு ஆயில் போட்டு ஆயில் ஹீட் பண்ணோம். ஓகே. இப்போ ஆயில் ஊற்ற போகிறேன் நீ. சரி. ஸோ இது வந்துட்டு பசங்களுக்கு ஒரு ஃபேவரட் டிஷ்ஷாக இருக்க போகுது. ஸோ ஈவினிங் இப்போ லாக்டவுன் பீரியட் and it's easy way it like in 10 minutes you can finish it off. பேச்சுலர்ஸ் ஈஸியாக பண்ண வேண்டிய விஷயம். ஓகே. ஸோ ஆயில் ஆட் பண்ண. ஸோ இப்போ இந்த ஆயில் நல்லா சூடாகணும். ஓகே ஓகே மம்மி. இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு இல்லையா? இப்போ எண்ணெயில் இதை ஃப்ரை பண்ணலாம். ஓகே. சிம்பிள் ரெசிபி. சீக்கிரம் ஈஸி அண்ட் சீக்கிரம் பசங்களுக்கு சின்ன பசங்க விரும்பி சாப்பிடக்கூடிய பார்க்கறதுக்கே இட்ஸ் வெரி நைஸ். பட் வெரி நைஸ் ஸ்மெல். சரி இது எவ்வளோ நேரம் வேகணுமே? ஒரு 5 to 7 minutes. ஏன்னா மேஷ் ஆகிட்டுருக்கல. ஸோ ஆல்ரெடி 7 minutes கிரைண்ட் பண்ண தொட்டு ஒரு 7 minutes. ஓகே ஃபைன். அது 7 minutesலேயே நல்லா வெந்துட்டு இருக்கோம் இல்லையா? நல்லா வெந்துட்டு இருக்கோம். 7 minutes. இது நம்ம ரசம் கூட சாப்பிடலாம்ல. லைக் யூ கேன் ஹீட் வித் ரசம், சாம்பார், டால். ஸோ இப்போ நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு இல்லையாமே? இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு
எடுக்க வேண்டியதுதான். ஓகே இப்போ எடுத்துடணும். ஸோ டிஷ் இஸ் ரெடி. இது சரி. ஸோ ஆர் சிக்கன் பால்ஸ் ஆர் ரெடி. பார்க்கறதுக்கே எம்மையாக இருக்குது. நீ சாப்பிட்டு சொல்லணும். நீ சாப்பிட்டு. ஸோ மம்மி பண்ண டிஷ் ரெடி. ஸோ சிக்கன் பால்ஸ் பார்க்குறதுக்கே நல்லாயிருக்கு. ஸோ இட்ஸ் ஜஸ்ட் 7 minutes ஆஃப் ஒர்க், மைட் பி லைக் 10 minutes. ஸோ இது முடிச்சாச்சு. இட்ஸ் லுக்ஸ் ஸோ ஹெம்மி. இப்போ நான் சாப்பிட போகிறேன். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் வீட்டில். நல்லா இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் போடுங்க. ஓகே ஸோ வி கேன் ட்ரை. ஓகே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அந்த பெல் பட்டன் அமைக்கிடுங்க. ஓகே பாய். தேங்க்யூ.